வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. கனமழை காரணமாக நாளை எந்தெந்த மாவட்டங்கள்ல பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள்ல வழக்கம் போல விடுமுறை தாங்க. இதுக்கு ஒரு எண்டே இல்லையா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தடுத்த தேர்தல்கள், குறிப்பாக 2024ல பப்ளிக் எக்ஸாமினேஷன் இருக்கு, 2024ல எலெக்ஷன் வேற இருக்கு. இவ்வளவு விதமான விஷயங்கள் இருந்தாலும் கூட பள்ளி மாணவர்களுக்கு படிப்பை விட, அவர்களுடைய உடைமைகளை விட அவர்களுக்கு உயிர் என்பது நிச்சயமாகவும் மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஸோ இதன் காரணமா எவ்வளவு கனமழை இருந்தாலும் கூட நிச்சயமாக விடுமுறை அறிவிப்பு கடந்த வாரங்கள்ல எல்லாம் கிடையாமல் இருந்தது. ஆனா இந்த வாரம் முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா பல மாவட்டங்கள்ல பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற அடிப்படையிலே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல நாளையும் முறையான அறிவிப்பு பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படும். சில கல்லூரிகள் திங்கட்கிழமை வரை, அதாவது குறிப்பாக இன்னைக்கு தேதி வியாழக்கிழமை 6ஆம் தேதி ஆகிறது. அதாவது புதன்கிழமை 6ஆம் தேதி ஆகிறது. வியாழக்கிழமையான 7ஆம் தேதியும், வெள்ளிக்கிழமையான 8ஆம் தேதியும், சனிக்கிழமையான 9ஆம் தேதியும், ஞாயிற்றுக்கிழமையான 10ஆம் தேதியும் தொடர்ந்து விடுமுறை கொடுக்கப்பட்டு 11ஆம் தேதியிலிருந்து வழக்கம் போல அனைத்து விதமான பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளும் இயங்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில சில விதமான பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் முன்கூட்டிய ஒரு அறிவிப்பை பாத்தீங்கன்னா அறிவித்திருக்க முடிகிறதையும் நம்மளால பார்க்க முடிகிறது. சோ அதனால சொல்ல வருகின்ற கருத்துக்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெஃபினெட்லி ஸ்கூல்ஸ், காலேஜஸ்க்கான அந்த லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பாத்தீங்கன்னா டிக்டேட் பண்றது இன்னமும் இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாம 8ஆம் தேதி வேற பாத்தீங்கன்னா மேலும் சில மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அது ஃபுல் அண்ட் ஃபுல் சவுத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை ஒட்டி இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், ஈரோடு, நாமக்கல், சேலம் போன்ற மாவட்டங்கள்ல அந்த ஒரு பரவலான மழைப்பொழிவுகள் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருப்பதன் காரணமா மேபி அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் அதீத பலனையும் பயனையும் பாத்தீங்கன்னா அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன் ஃபேவரபிள் யாருக்கு இருக்கு, யார் பக்கம் காத்து வீசுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நார்த் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பக்கம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மற்றும் சாத்தியக்கூறுகள் இருப்பதாகத்தான் தற்போதைய தகவல்கள் அப்படின்றது தெரிவிக்கப்படுகிறது. ஸோ அதனால நம்ம கண்டினியூஸா வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. கண்டினியூஸாவே நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ லெட்ஸ் வெயிட் அண்ட் வாட்ச். என்ன வேண்டுமானாலும் நடைபெறலாம். நாளை விடுமுறை அறிவிப்பு தொடர்பாக அடுத்த 8 மணி ஒரு காணொளி வீடியோவும் இருக்கு. மறக்காம சேனலுடன் இணைந்த